12 computer application chapter 8 forms and files in the video la nama forms and files abindra lesson la irundhu over topic ah vandu discuss pannapora so first topic 8.1 html forms so php program oda basics fundamentals ella previous videos la vandha nama discuss pannirukom ipo nama paaka poradhu vandu html forms create panni eppadi vandu nama server side la data va vandu सेंड पनी स्टोर पन्दद अभी नम पाकपो नमक फर्स्ट देव वो HTML forms so HTML forms मूलमा नम्बर सर्वर साइट डेटा वो स्टोर पड़ मुड़ी सो एक्सापल अब पार्को फर्स्ट ना एक्सापल ना उम्मिक नम इंटरनेट विकिपीडिया पापो विकिपीडिया पाको वेब साइट एपी अब स्टैटिक पेज अब स्टैटिक पेजना अब सो इत वो यूसर कटे इनपुटे नम्बर वांगद जस्ट वो टेक्स्टो इमेजसो डिस्प्ले पड़नों वब्सैटलो मटमें डिस्प्ले पड़वा यूसर कटे इनपुटों एक्सपाटी पेजसा वो नम्बर जस्ट वो स्टैटिक पेज जस्ट और HTML यूस पड़ी वो नम्बर डिस्प्ले पड़ना सो इन ना वो और सर्च इंजिन गूगल अब सर्च इंजीन वे ना देवयो अ सर्च पड़नों अब गूगल पे ना इतमी और एरिया नम जस्ट पड़ो सर्च सर्च प्लेस सर्च ऑप्शन वह नमक देवयो अम टे फार एक्सापल HTML ट्यूटोरियल देव अब नम्बे टेक्स्ट वो ना टी एंटर पड़े अद वेबसाइट्समें वह लिस्ट आगे नाम इं टाइप HTML ट्यूटोरियल PDF अब पड़ो अब इं नम इनपुट सर्वर साइड को सर्वर साइड सर्च पड़ी फिल्टर पड़ी यहाँ वो सूट आगो नम्बर सर्च डेटा अंत वब्सैटा वो डिस्प्ले पड़ा और इंटरैक्टिव और वेब पेज वो अब नम HTML forms and PHP इंटग्रेट पड़ी नम पड़ो वो नमला अचीव पड़ो सो इन एक्सापल अब पार्को नरे नमे गूगल अकाउंट वो क्रियेट पड़ो सो गूगल अकाउंट क्रियेट पड़े पेज पार्को इतर फर्स्ट नेम अब लास्ट नेम अब कमो अब टेक्स्ट बॉक्सेस अब HTML अवेलेबला सो इत वो इतमी और फॉर्म मारे उन्होंने डिजाइन पड़ो डिजाइन पड़ी अंत टेक्स्ट बॉक्स नम्बर एंटर पड़ो अब अंद नम एंटर पड़ेदा वह नमक अब सर्वर साइड पे स्टोर पड़ो सर्वर साइड सर्वर को स्टोर पड़ो ना वो फर्स्ट नेम कणनी अरम को अब कणनी अरम अभी नमक स्टोर पड़ो सर्वर पे स्टोर पड़ो अरे लास्ट नेम वेमो अंत लास्ट नेम नम को सो इतमी नमक यूसर नेम वो पासवेड अब टेक्स्ट बॉक्स एक्सेप्ट पड़े पासवेड वो नमक डिस्प्ले पड़नुमा अब नम कट आंसर एपी वांगा ना ना क्लिक पड़े चेक बॉक्सुम सो इत वो शो पासवेड अब चेक बॉक्स क्लिक पड़े नमक वो शो पासवेड अब उड़े वासवेड वो नमक कामिम सो इत वो नम बटनसुम सबमिट बटन रीसेट बटन अंतमी बटन HTML तो नेक्स्ट को नम सबमिट बटन अब बटन को टेक्स्ट डिस्प्ले वेमो अम को सो अब HTML प्रोग्रामिंग इतमी वो बटन इतमी नम एदेज चेंज पड़नों अब क्लिक पड़े मारे और ड्राप डाउन लिस्ट बॉक्स वो नमक डिस्प्ले आगे इतमी नम HTML फॉर्म नम्बर को नाम डिजाइन वो नम्बर फॉर्म एपी वो अभी HTML डिजाइन पड़े फॉर्म नम्बर डेटाव इनपुट यूसर कटे वांग इनपुट वो नम सर्वर साइड को यूस पड़ता PHP सो इत रे इंटग्रेट पड़ी तरह पेजस वो नमला डिजाइन पड़ो अम फर वह लेसन वो इन डीटेल वह पाकपो डीपा लाइक और टेक्स्ट एपी स्टोर पड़े और फैल एपी ओपन पड़े और फैले वो एपी अपलोड पड़े इंब कालेज अडमिशन नाम अन आईन अन नम्बे डेटा डेटा
நம்மளோட ஐடென்டி கார்டு ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னா அதை அப்லோட் பண்ணுறது, நம்மளுடைய ஃபோட்டோ ஐடி அப்லோட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரிலாம் அப்லோட் பண்ணும்போது அந்த டேட்டாஸை வந்துட்டு யூசர் கிட்டேருந்து அக்செப்ட் பண்ணி திரும்பவும் வந்துட்டு சர்வரில் ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். ஸோ இந்த ஒர்க்லாம் வந்து பிஹெச்பி ப்ரோக்ராமிங்கில் எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் வந்து இந்த லெசனோட எக்ஸ்பிளனேஷனாக இருக்க போகிறது. HTML ஃபார்ம்ஸ்க்கான ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அது மெயின் ஆப்ஜெக்டிவ் ஆஃப் பிஹெச்பி அண்ட் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் ஆர் டு கலெக்ட் டேட்டா ஃப்ரம் யூசர்ஸ் இந்த வெப் டெவலப்மெண்ட். யூசர் ஆக்சஸஸ் வெப்சைட் ஆர் வெப் பேஜஸ் ஃப்ரம் அ ரிமோட் கிளைண்ட் மெஷின் அண்ட் ஃபீட் த டேட்டா டு த சர்வர். ஸோ ரிமோட் கிளைண்ட் மிஷின் அப்படின்றது ஒரு ஒரு கிளைண்ட் யூஸ் பண்ணுற சிஸ்டத்தில் என்ன டேட்டாவை டைப் பண்ணுறாங்களோ அந்த டைப் பண்ண டேட்டாவை வந்து சர்வர் சைடுக்கு கொண்டு போகிறோம். தீஸ் டேட்டாஸ் ஆர் கலெக்டட் வயா HTML ஃபார்ம்ஸ், HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் லைக் டெக்ஸ்ட் பாக்ஸ், ட்ராப் டவுன் பாக்ஸ் அண்ட் ரேடியோ பட்டன் எக்ஸெட்ரா. இப்போ நம்ம பார்த்த மாதிரி டெக்ஸ்ட் பாக்ஸஸ் மூலமாகவும் ட்ராப் டவுன் பாக்ஸஸ் மூலமாகவும் இல்லை வந்து ரேடியோ பட்டன்ஸ்லையோ, ஸோ நம்ம ஃபார்ம் எப்படி டிசைன் பண்ணியிருக்கோமோ அதில் என்ன செலக்ட் பண்ணுறாங்களோ கிளைண்ட்டு அந்த யூசர் அந்த டேட்டாஸ்லாம் வந்துட்டு நம்ம சர்வர் சைடுக்கு கொண்டு போகும். அண்ட் சென்ட் டு சர்வர் யூஸிங் சர்வர் சைட் ப்ரோக்ராமிங் லைக் PHP. ஸோ அந்த டேட்டாவை நம்ம கொண்டு போகிறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கொண்டு போகிறதுக்கு நமக்கு அகெயின் வந்து ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் தேவை, அந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் தான் வந்து PHP. ஸோ அடுத்த டாபிக் வந்து பேசிக் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ். ஸோ இந்த பேசிக் HTML ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இனிவே வந்துட்டு ஒரு வாட்டி ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணலாம். த ஃபாலோயிங் கண்ட்ரோல் ஆர் அவைலபிள் இன் த HTML ஃபார்ம்ஸ். என்னெல்லாம் வந்து ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது டெக்ஸ்ட் இன்புட்ஸ் இருக்குது, பட்டன்ஸ் இருக்குது, செக் பாக்ஸ், ரேடியோ பாக்ஸ், ஃபைல் செலக்ட், ஃபார்ம் டேக் எல்லாமே இருக்குது. ஸோ டெக்ஸ்ட் இன்புட்ஸ் அப்படின்னும் போது அந்த டெக்ஸ்ட் பாக்ஸ், டெக்ஸ்ட் ஏரியா கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வரும். டெக்ஸ்ட் இன்புட்ஸ் கண்டெயின் டெக்ஸ்ட் பாக்ஸ் அண்ட் டெக்ஸ்ட் ஏரியா கண்ட்ரோல்ஸ். பட்டன்ஸ் மே கண்டெயின் சப்மிட் பட்டன், ரீசெட் பட்டன் அண்ட் கேன்சல் பட்டன். ஸோ பட்டன் அப்படின்ற கேட்டகரியில் பார்க்கும்போது சப்மிட் பட்டன் கிரியேட் பண்ணலாம், ரீசெட் இல்லை கேன்சல் பட்டன் கிரியேட் பண்ணலாம். செக் பாக்ஸ் இஸ் அ இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் விச் செலக்ட்ஸ் மோர் தென் ஒன் வேல்யூ ஃப்ரம் த HTML ஃபார்ம். ஸோ நிறைய நம்ம வந்து மோர் தென் ஒன் வேல்யூ செலக்ட் பண்ணலாம் ஒரு ஃபார்மில் அப்படின் போது செக் பாக்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய ஹாபிஸ் அப்படின்னு ஒரு காலம் கொடுக்குறோம் அப்படின்னா ஹாபிஸ் அப்படின்றது ஒரே ஒரு ஹாபிஸ் மட்டும் இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது, பட் அதை விட அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது நம்ம செக் பாக்ஸ் கொடுக்கும்போது நமக்கு என்னெல்லாம் ஹாபிஸ் இருக்குது லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்க ஹாபிஸ்லேருந்து நம்ம மோர் தென் ஒன் ஆப்ஷனும் வந்து செலக்ட் பண்ணலாம். ரேடியோ பாக்ஸ் இஸ் சிமிலர் டு த செக் பாக்ஸ் பட் ஒன் வேல்யூ கேன் பி சோசன் அட் அ டைம். ஸோ ரேடியோ பாக்ஸ் அப்படின்றது எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கொடுத்துருக்க லிஸ்ட் ஆஃப் ஆப்ஷனில் நம்ம ஏதாவது ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் ரேடியோ பாக்ஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்கு வந்து போகும். அதே வந்து ஃபைல் செலக்ட் இஸ் த பெஸ்ட் ஃபீச்சர் டு செலக்ட் ஒன் ஃபைல் ஃப்ரம் த லோக்கல் மிஷின் டு அ சர்வர் மிஷின் அட் அ டைம். ஸோ ஃபைல் செலக்ட் அப்படின்ற ஒரு ஃபார்ம் கண்ட்ரோல் எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு ஃபைலை வந்து யூசர் வந்து அப்லோட் பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னும் போது ஃபைல் செலக்ட் ஆப்ஷன் கொடுக்கும். ஸோ நிறைய ஃபார்ம்ஸில் பார்த்துருக்கலாம் ப்ரௌஸ்ன்னு ஒரு பட்டன் கொடுப்பாங்க. ஸோ நம்ம ப்ரௌஸ் பண்ணி நம்மளுடைய சிஸ்டத்துலேருந்து நம்மளுடைய என்ன ஃபைல் அப்லோட் பண்ணணுமோ அந்த ஃபைலை வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஃபார்ம் கண்ட்ரோல் வந்து ஃபைல் செலக்ட் அப்படின்ற ஒரு ஃபார்ம் கண்ட்ரோல். ஃபார்ம் டேக் இஸ் யூஸ் டு மென்ஷன் அ மெத்தட் போஸ்ட் ஆர் கெட் அண்ட் கண்ட்ரோல் த என்டையர் ஃபார்ம் கண்ட்ரோல் இந்த HTML டாக்குமெண்ட். ஸோ ஃபார்ம் டேக்ல வந்துட்டு நம்ம என்ன மெத்தட் யூஸ் பண்ண போகிறோம், போஸ்ட் மெத்தடா இல்லை கெட் மெத்தடா அப்படின்றத. ஸோ போஸ்ட் அண்ட் கெட் மெத்தட் இன் டீட்டெயில் நம்ம அடுத்த டாபிக்ல பார்ப்போம். ஸோ ஃபார்ம் அந்த மெத்தட்ஸ் மென்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் வந்து ஃபார்ம் டேக் அப்படின்றது. ஸோ இந்த இது வரைக்கும் வந்து நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்த டாப்பிக்கில் வந்து இன் டீட்டெயில் ஒவ்வொரு கண்ட்ரோலும் நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத எக்ஸாம்பிளோட நம்ம